Hi friends, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சாய் மாயா கிரியேஷன்ஸ். இந்த வீடியோல நம்ம இப்போ ஒரு மினி ரோபோல செய்ய போறோம். இங்க பாருங்க, இந்த ரோபோடா மினி ரோபோ தான் நம்ம இப்போ செய்ய போறோம். வாங்க friends, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மினி ரோபோ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு HW பேட்டரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேட்டரி கனெக்டர் எடுத்து பேட்டரியில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பேட்டரி கனெக்டர் இருக்குல்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு இங்கே நம்ம மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மோட்டரை இப்படி வச்சு நம்ம ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டிக் பண்ணியாச்சு. நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே பேட்டரியை திருப்பிட்டு கனெக்டர் எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை ரெக்டாங்கிள் ஷேப்பில் பாக்ஸாக 4 சைட்ஸ் 1 2 3 4 சைட்ஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஃபெவிக்விக் போட்டு 4 சைட்ஸும் இப்படி இந்த மேல் ஓட்டமாக இப்படி வர மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடணும். 4 சைட்ஸும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா டைட்டாகவே ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்பின் எடுத்துக்கோங்க. ஏர்பின்னோட பேக் சைடு வந்து இந்த மாதிரி சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோல் எடுத்துகிட்டு போயிட்டு மோட்டரோட ஃப்ரண்ட் சைடில் கம்பி மாதிரி இருக்குல்ல, அங்கே இப்படி வச்சு ஸ்டிக் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட பேட்டரி கனெக்டர் ரொம்ப ஒயர் பெருசாக இருக்கிறதுனால நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த கனெக்டர் இருக்குல்ல, பேட்டரி கனெக்டர், அந்த சைடில் நம்ம இந்த மாதிரி ஒரு சுவிட்ச் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணி நல்லா கம் போட்டு ஸ்டிக் பண்ணிடணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம ஒயர் கனெக்ஷன் மட்டும்தான் கொடுக்கணும். நம்ம பிளாக் ஒயர் எடுத்து மோட்டரோட ஒன் சைடில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ரெட் ஒயர் எடுத்து சுவிட்சில் ஒரு சைடில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இதில் சுவிட்சில் இருக்க ஒரு சில்வர் கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒயரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் மோட்டரில் இருக்குது பார்த்தீங்களா காப்பரு, இந்த ரெண்டுத்துலேயும் ஒரு ஒயர் ஃபிக்ஸ் பண்ணிடணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை டெஸ்ட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டுறேன். சூப்பராகவே ஒர்க் ஆகுது. உங்கள் கையை மட்டும் வச்சிடக்கூடாது, பின்னு வந்து ஓப்பனில் இருக்கனால கிழிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், மினி ரோபோ எப்படி ஒர்க் ஆச்சுன்னு பார்த்துப்பீங்க. ரொம்ப சூப்பராகவே ஒர்க் ஆகும். அது ஒரே இடத்துல சுத்தாது. அந்த அப்படியே சுற்றிட்டே டைரக்ஷன் அப்படியே போயிட்டே ஒரே இடத்துல சுத்தாது. அப்படியே போய் சுற்றிட்டே அப்படியே போகும் பொறுமையாக அது. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாய் மாயா கிரியேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.